ஹாய், என்னோட பேர் சங்கீதா. நான் வந்து பிஹெச்டி இன் கேன்சர் பயாலஜி பண்ணியிருக்கேன். கரண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா. சில ப்ராடக்ட்ஸ் இன் மை ஹவர்ஸ் ஃபார்ம் வந்து என்னைக்குமே நாங்கள் மாற்றவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட கீ. நாங்கள் சின்ன வயசுல இருந்து அம்மா பாடி தாத்தா கூட வளர்ந்ததுனால வீட்டில் கீ செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஸோ ஆஃப்டர் தட் அந்த இது ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா அந்த டேஸ்ட் வந்து வேற எந்த பிராண்ட்லயும் எனக்கு வந்தது இல்ல. மை ஹார்வெஸ்டோட ஏ டு கீ வந்து செம்ம ஸ்மெல்லா இருக்கட்டும், டெக்ஸ்டரா இருக்கட்டும், கன்சிஸ்டன்சி எல்லாம் சூப்பரா இருக்கும். பூங்கர் இட்லி ரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா ஃபார் விமன், பிரெக்னன்ட் விமன் வந்து ரொம்ப நியூட்ரிஷியஸ். எனக்கு கொஞ்சம் நியூட்ரிஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா நான் நிறைய அந்த ஹேர்லூம் வெரைட்டி ரைஸ் அதை பத்திலாம் நான் நிறைய ரீட் பண்ணேன். அவல், நாட் ஓன்லி த ரைஸ் அவல், மில்லட் அவல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸி பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து அது ரொம்ப சிம்பிள் அண்ட் இட்ஸ் மோர் நியூட்ரிஷியஸ் நம்மளோட மற்ற அவலை தவிர்த்து.